Hi, hello, vanakkam and welcome back to PLS Super Bazaar. நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவானந்தா கால்லேருந்து சாய்பாபா கோயில் போகிற ரோட்டில் புதுப்பாலம் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் லொக்கேட்டாக இருக்குது. ஒரு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி ஆஃபர் நம்பர் 2 பார்க்க போகிறோம். அதாவது 2 அப்படின்னா பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து லக்ஷ்மி கிரைண்டர் ஆஃபர் பார்த்தோம். நம்ம இன்றைக்கி அதோட எக்ஸ்டென்ஷன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே கிரைண்டர்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்றுக்கு எல்லாமே 2 லிட்டர்ஸ் கிரைண்டர் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 லிட்டர்ஸ் கிரைண்டர். சூப்பர், பட்டே கலப்பலாம். நேற்று வந்து பார்ட் 1, இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கிரைண்டர்ஸ் இருந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ஒரே நாள் எடுக்க முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 2 வீடியோவாக அது போட்டிருக்கோம். ஸோ நேற்றுக்கு போட்ட அந்த 2 லிட்டர்ஸ் கிரைண்டர்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. நேற்றுக்கு அந்த ஃபஸ்ட் டேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 45 புக்கிங் மேலே வந்தது. ஸோ நாங்களே எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு நியர்லி 45 புக்கிங்ஸ் நேற்றுக்கே வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி அதுலேயும் நிறையா கஸ்டமர்ஸ் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டே இருந்தாங்க, இந்த 3 லிட்டர்ஸ்க்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம தீபாவளிக்கு இதை லான்ச் பண்ணோம் அப்படின்னு கோசமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தீபாவளிக்கோசரம் இதை ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். 3 லிட்டர்ஸ்லேயே பார்த்து 2 மாடல். ஒன்று வந்து ரெகுலராக வரக்கூடிய அந்த ஏபிஎஸ் பாடியில் வரக்கூடிய மாடல், ரெண்டுமே டில்ட்டிங் டைப் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியில். ஸோ இதுவும் டில்ட்டிங் சாய்க்கிற கிரைண்டர் தான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 3 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஸோ அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு காம்படிஷன் ஒன்று வச்சுருந்தோம், கேள்வி பதில் காம்படிஷன். அதான் முடிஞ்சால் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் தான். ஃபஸ்ட்டு டேவே வந்து நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150-160 பேருக்கு மேலே ஆன்சர்ஸ் போட்டே இருந்தாங்க, கிடுகிடுன்னு போட்டே இருந்தாங்க. அதில் முதலே சொல்லுங்கள், நம்ம ஃபஸ்ட்டு 10 பேர் போடக்கூடிய ஃபஸ்ட்டு 10 பேருக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஃபஸ்ட்டு 10 பேர் யார் யார் போட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் சங்கர் பாண்டிச்சேரி, வாழ்த்துக்கள் சார். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மிஸ்ஸஸ் பிரியா கணேஷ் வேலூர். மூணாவது மிஸ்டர் கார்த்திகேயன் சென்னை. மிஸ்ஸஸ் ராஜலக்ஷ்மி பட்டுக்கோட்டை. மிஸ்ஸஸ் உஷா திருவண்ணாமலை. மிஸ்ஸஸ் ஷாஹிதா பானு தஞ்சாவூர். ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மடன் போட்டே இருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் பவானி செங்கம் தாலுக். அப்புறம் மிஸ்டர் நடேசன் செங்கல்பட். மிஸ்டர்ஸ் மரியா ஜோசப் திருநெல்வேலி. மிஸ்ஸஸ் சசிகலா தஞ்சாவூர். ஸோ இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த 10 பேருமே பார்த்தீங்கன்னா மடன்ட்டு வந்து வீடியோ போட்ட உடனே வந்து ஆன்சர்ஸ் பண்ண இவங்க 10 பேர் உங்களையும் எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கிட்ட ஒரு 150-160 பேருக்கு மேலே எங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் பதில் சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டேவே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ நம்மளுக்கே இன்னும் கொஞ்சம் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஏன்னா இன்னும் நிறையா இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்துக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கண்டினியூவாக செய்யப்படும். இன்றைக்கி நம்ம அதே முடிஞ்சால் கண்டுபிடின்ற கொஸ்டின் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். இன்றைக்கி அதே மாதிரி 3 கேள்வி கேட்போம். ஸோ இதுக்கும் நீங்கள் கரெக்டாக பதில் சொல்கிற கஸ்டமர் முதல் 10 பேருக்கு வந்து இது சூப்பரான ஒரு கிஃப்ட் அவங்க வீடு தேடி வரும். என்னன்னா நேற்றுக்கு நிறைய பேருக்கு என்ன ஒரு சின்ன கன்ஃபியூஷனா, அந்த கமெண்ட்டை எங்கே போடுறது, பதில் எங்கே சொல்கிறதுன்றது ஒரு சில பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போட்டு இதுக்கு முன்னாடி போட்டு என்ன காரணம், அவங்க கமெண்ட் பாக்ஸில் போய் போட்டாங்க வந்துட்டு. பட் என்ன அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குவிஸ் வாட்ஸ்அப்னே இருக்கும். அந்த நம்பருக்கு போடக்கூடிய ஃபஸ்ட்டு 10 பேருக்கு தான் இந்த கிஃப்ட் வந்து கிடைக்கும். அதனால ஞாபகம் வச்சுக்கிங்க. இன்னைக்கு வரக்கூடிய இந்த வீடியோவில் வரக்கூடிய 3 கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஃபஸ்ட்டு அந்த குவிஸ் வாட்ஸ்அப் நம்பரில் போய் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ முதலே சொன்ன மாதிரி ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம தீபாவளி ஆஃபர் நம்பர் 2ல் பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து 3 லிட்டர்ஸ் கிரைண்டர் பார்க்க போகிறோம். 2 மாடல் போட்டிருக்கோம் இன்றைக்கி. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டில்ட்டிங் மாடல்ஸ் தான். என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரெகுலராக நம்ம 2 லிட்டர்ஸ் நேற்று போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம 3 லிட்டர்ஸ் போட்டிருக்கோம். ஏபிஎஸ் பாடியில் வரும் உங்களுக்கு. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டே இருந்தாங்க, ஃபுல் பாடி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நம்மளுக்கு ஒரு கிரைண்டர் கொடுங்க, 3 லிட்டர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி யூசேஜ் இருக்கும், வீட்டிலேயே சின்ன மெஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, கமர்ஷியலாக வந்து மாவு அரைச்சி கொடுக்கறதுக்குலாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சா கண்டுபிடி நிகழ்ச்சிக்கான முதல் கேள்வி, கால் உண்டு
நடக்க மாட்டான், முதுகு உண்டு குனிய மாட்டான், கை உண்டு மடக்க மாட்டான், அது என்ன? பதில சொல்லு, பரிசை வெல்லு. 3 liters கெப்பாசிட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இது கூட நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறது வந்துடும். இது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறது, இது தேங்காய் திருவுறது. ஸோ ரெண்டுமே இதுக்கும் நம்ம கொடுத்துருவோம். நேற்றுக்கும் எல்லா மாடல்ஸுக்குமே அதை கொடுத்துருந்தோம். இன்றைக்கி எல்லா மாடலுக்குமே நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறது, தேங்காய் திருவது கொடுக்குறோம். ஸோ ட்ரம் இதோட கல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக இருக்கும். தூக்கிறதுக்கே தனியாக நீங்கள் 4 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடணும். அந்தளவுக்கு இதுவே வெயிட்டாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா ஹெவியாக இருக்கும் நம்மளுக்கு கல்லே. ஸோ நல்லா அகலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு, நல்லா ஹெவியாக. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 150 வாட்ஸு. இதுக்கும் மோட்டருக்கு வந்து நம்ம 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம். இதோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1440, 1440 ஆர்பிஎம் வரும். நல்ல ஸ்பீடாக இருக்கும் நமக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 லிட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.5 கிலோ அரிசி போட்டு தாராளமாக அரைச்சிக்க முடியும். ஸோ 3 லிட்டர்ஸ் எப்படி நம்ம நேற்றுக்கு அரைச்சது பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரைஸ் தான் போட்டு அரைக்க முடியும். ஒரு சின்ன ஃபேமிலி இருக்காங்க, ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு வந்து அந்த 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வந்து ஆப்டாக இருக்கும். சப்போஸ் ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க அப்படின்ற ஃபேமிலிஸ், கொஞ்சம் ஹெவியாக வேணுங்க அப்படின்ற கஸ்டமர்ஸ் இந்த 3 லிட்டர்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ ரைஸ் போட்டு நம்ம தாராளமாக அரைச்சிக்கலாம். ஸோ நிறையா அரைக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 days 4 days சேர்த்து அரைச்சி வைப்பாங்க. ஏன்னா ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருப்பாங்க, டெய்லி அரைக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க 3 லிட்டர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இருக்கும். சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சப்பாத்தி இது கல் எடுத்துகிட்டு, ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாக ஸ்டீலில் கொடுக்குறோம். இந்த மாடலுக்கு வந்துட்டு இந்த ஒரு மாடலுக்கு மட்டும் நம்ம ஸ்டீலில் வரும், மற்ற எல்லாத்தையுமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். இது அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம தயிர் கூட கடைஞ்சிக்கலாம். நம்ம வெண்ணெய் எடுக்கிறோம்னா கூட இதில் போட்டு நம்ம சூப்பராக தயிர் கடைஞ்சிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம இதில் வந்து மாவு வந்து சாச்சி எடுத்துக்கலாம். கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் அப்படியே புல் பண்ணுங்கள். புல் பண்ணிங்கன்னா அப்படியே சாச்சிடலாம். நீங்கள் வந்துட்டு திருப்பி நீங்கள் அப்படியே இழுத்தீங்க, லாக் ஆகிடும். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக வயசாக யார் வேணாலும் ஈஸியாக வந்து அதை ஆப்ரேட் பண்ண முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, அதே மாதிரி தான் வந்து சப்பாத்தி இது வந்து தேங்காய் திருவுறது. ஸோ இதையும் நம்ம போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இதுலேயே நம்ம வந்து தேங்காயும் திருவிக்கலாம். ஸோ தேங்காய் திருவுறது, சப்பாத்தி மாவு பிசைறது, இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது, எல்லாத்துக்குமே கொஞ்சம் நிறையா குவான்டிட்டி பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக பண்ண முடியும். ஸோ முதலே சொன்ன மாதிரி இது கலர் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செரி கலரில் மட்டும்தான் கொடுத்தோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 லிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இங்க் ப்ளூ கலரில் வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த சுவிட்ச் வர பார்ட் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருப்போம். இதான் வந்து ஆன் ஆஃப் பட்டன். ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிக்கும், யூஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிக்கும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து நம்மளுக்கு லிட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலிகார்பனேட் லிட் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஈவன் லிட்டு முதற்கொண்டு ஸ்டீலில் தான், எஸ்எஸ்ல தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. லிட்டே நல்லா ஹெவியாக அட்டகாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த கும்பு மாதிரி கொடுத்து சூப்பராக இருக்கும். நீங்கள் லிஃப்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் நம்மளுக்கு அதே மாதிரி சப்பாத்தி மாவு பிசைறது வந்துடும், தேங்காய் திருவல் வந்துடும். இதுக்கு அதே மாதிரி வந்து கல்லும் அதே மாதிரி பெரிய கல், நல்ல பெரிய அகலமாக இருக்கும். நல்ல கல் நல்லா பெருசாக இருக்கும். என்ன அப்படின்னா இது வந்து கொஞ்சம் அகல வாட்டில் இருக்கும், இது வந்து நீட்டு வாட்டில் இருக்கும். நல்ல டெப்த்தாக இருக்கும். இல்லை தாராளமாக நீங்கள் 1.5 கிலோ ஈவன் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா கூட ஒன்றாகும். அந்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். ஸோ கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அட்டகாசமாக இருக்கும். அதுக்கும் கல் எல்லாமே நல்ல அகலமான கல், நல்லா பெருசாக இருக்கும். கிரைண்டிங் வந்து சூப்பராக அரைச்சி கொடுக்கும். நம்ம ஹெவி டியூட்டியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி மோட்டர், நல்ல ஹெவியான மோட்ரு. எல்லாமே ரெண்டுமே காப்பர் மோட்டர் தான். நிறையா வாட்டி நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம எந்த மாடலுக்குமே கிரைண்டருக்கு வந்து நம்ம அலுமினியம் மோட்டர் யூஸ் பண்ணுறதுல நம்ம எல்லா மாடலுக்குமே நம்ம எந்த 2 லிட்டர்ஸ் ஆகட்டும், ஸ்டார்டிங் மாடல்லேருந்து கடைசி டாப் அண்ட் மாடல் வரைக்கும் எல்லா மாடலுமே நம்ம காப்பர் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி 2 மாடலுமே காப்பர் மோட்டர் தான், அலுமினியம் மோட்டர் எதுக்கும் கிடையாது. இதை நீங்கள் எப்படி சாய்ச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவர் மாதிரி இருக்கும். அது புல் மேலே தூக்கினீங்கன்னா போதும். தூக்கிட்டிங்கன்னா அப்படியே சாய்ச்சிடலாம் நீங்கள், அவ்வளோதான். அப்படியே திருப்பி லிஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா லாக் ஆகிக்கும். இது தூக்குறீங்க, சாய்க்கிறீங்க, திருப்பி இது லிஃப்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக். இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ரெண்டுமே ஈஸியாக நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையுமே க்ளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் மாவு அரைச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணால் தண்ணியை ஊற்றுங்க. இந்த மாடலும் சரி, இந்த டில்ட்டிங் மாடலில் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா
தண்ணியை ஊற்றி திருப்பி 2 சுற்று சுற்று ஓட்டிங்கன்னா அது ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். க்ளீன் ஆனதுக்கப்புறம் இது லிஃப்ட் பண்ணி சாய்ச்சிங்க அப்படின்னா போதும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாடி எல்லாமே உங்களுக்கு வந்து எஸ்எஸ் ஃபுட் கிரேட் எஸ்எஸ்ல தான் இருக்கும். நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரியும் கொடுத்துருப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேஷனுக்கோசம் 4 சைடுமே வென்டிலேஷன் இது கொடுத்துருப்பாங்க. ட்ரம்மை நம்ம தனியாக கேட்டுக்கலாம். ஸோ எப்படி நம்ம இந்த மாடலில் எப்படி தனியாக நம்ம ட்ரம்மை கேட்டுறோமோ, அந்த மாதிரி எப்படி தனியாக எடுத்துக்கிறோமோ, அதே மாதிரி இதுலேயும் நம்ம தனியாக ட்ரம்மை கட்டிக்க முடியும். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும், க்ளீனிங் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நம்ம கல்லை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ட்ரம்மை பார்த்தீங்கன்னா திருப்பி எடுத்து கட்டிக்கலாம், அவ்வளோதான். ஸோ நம்ம ஈஸியாக க்ளீனாக சூப்பராக தொடச்சிக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே அவ்வளோதான். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி அப்படியே ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிங்கன்னா போதும். வேறு எதுவுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கும். திருப்பி எடுத்து அப்படியே நீங்கள் மாட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ எப்படி நம்ம இந்த டில்ட்டிங்கை நம்ம பாடி மட்டும்தான் எல்லாமே எஸ்எஸ் இந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து மற்றபடி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஸோ அதில் எப்படி நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியாக கட்டி பண்ணுறோமோ இதுலேயும் அதே மாதிரி நம்ம தனித்தனியாக கட்டி பண்ணிக்க முடியும். அப்படியே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல்லில் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கல்லை தூக்கிறதே ரொம்ப சிரமப்படும். ஸோ ஒத்தக்கல்லாம் நீ தூக்கிறதுக்கே ஆள் கிடையாது. ஸோ அந்தளவு ஹெவியாக இருக்கும். பட் இதெல்லாம் நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ண முடியும். முடிஞ்சா கண்டுபிடி நிகழ்ச்சிக்கான 2ஆம் கேள்வி. ஜூன் மாதத்தில் 3ஆம் ஞாயிறு என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? பதில சொல்லு, பரிசை வெல்லு. ஸோ ரெண்டுத்துக்குமே ஸோ 3 லிட்டர் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சமாக நீங்கள் அரைக்கணும். ஸோ நிறைய அரைக்கும் போது இது ஓகே, கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தேவைப்படும் இல்லையா? இந்த மாடலுக்கும் எப்படி நம்ம வந்து 2 லிட்டர்ஸ் கிரைண்டருக்கு ஒரு மசாலா ட்ரம் கொடுத்தோமோ அதே மாதிரி இதுக்கும் நம்ம மசாலா ட்ரம் கொடுக்குறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா மசாலா ட்ரம். அதாவது நம்ம நிறையா குவான்டிட்டி அரைக்கிறீங்க, இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு அரைக்கிறீங்க, அப்போ நிறையா குவான்டிட்டி பண்ணும்போது இந்த ட்ரம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அடைக்க அரைக்கிறீங்க, வடைக்கு அரைக்கிறீங்க, சப்போஸ் நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்தாச்சு, ஃபங்க்ஷன் வந்தாச்சு, அப்புறம் நம்ம சட்னியெல்லாம் அரைக்கணும் அப்படின்போது நம்ம மிக்சியை யூஸ் பண்ணாமல் சூப்பராக இந்த இதுலேயே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். மசாலா ட்ரம்லேயே எப்படி ஆப்ரேட் பண்ணுறது இருக்குன்னு நம்ம காமிச்சிருக்கேன். இதுலேயும் நான் போட்டு காமிச்சிடுறேன். அப்படியே லிஃப்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு, அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி தான் அது அந்த ட்ரம்மை இதுக்கு தனித்தனி கல் வந்துடும். முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு தனியாக கல் இருக்கும். இது அதே மாதிரி இழுத்தீங்கன்னா போதும், இதுக்கும் தனியாக கல் வந்துடும், அந்த கிரைண்டருக்கு தனியாக கல் வந்துடும். அதே மாதிரி மூடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் தனியாக பெரிய ட்ரம்முக்கும் தனி மூடி வந்துடும், சின்ன ட்ரம்முக்கும் தனியாக மூடி வந்துடும். ரெண்டுத்துக்குமே தனித்தனி மூடி, தனித்தனி கல், ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் லிஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா லாக் பண்ணிக்கலாம். திருப்பி ரிலீஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். எல்லாமே ஜஸ்ட் ஒரு விரலில் நம்ம செய்ய முடியும். ரொம்ப சிரமப்பட வேண்டியது. க்ளீனிங் ஈஸி, கிரைண்டிங் ஈஸி, ரொம்ப அட்டகாசமாக அரைச்சி கொடுத்துரும். குவான்டிட்டி நிறையா வேணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் இந்த கிரைண்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கம்மி குவான்டிட்டி இருக்கும், நேற்றுக்கு போட்டு அந்த 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு என்ன தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் கோம்போ ஆஃபர், அது முக்கியம் இல்லையா? ஏன்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்தோம். தீபாவளிக்கு என்ன ஆஃபர், கோம்போ ஆஃபர் அப்படின்னா அதையும் இப்போ நம்ம கோம்போ ஆஃபர் என்னன்றதையும் பார்த்துருவோம். ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொடுமா. ஸோ இன்னைக்கு இந்த 2 மாடலுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா மாவு டப்பா. ஸோ நேற்றுக்கு அதே மாதிரி தான், நேற்றுக்கு போட்ட அதே மாதிரி ஆஃபர் தான். இதில் பார்த்தீங்கன்னா 6 மாவு டப்பா, மாவு அரைச்சி இதிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா தீபாவளிக்கு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாவு டப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு அரைச்சி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பலகாரம்லாம் செஞ்சு நம்ம முறுக்கு அதிரசெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு, மிக்சர்லாம் பண்ணிங்கன்னா அது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சும்மா மல்டி பர்பஸ் யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து 6 மாவு டப்பா வரும். நம்மளுக்கு அப்படியே 6 பீசஸ் செட் வரும். இது ஒரு கோம்போ. 1 2 3 4 5 6 கோம்போ. அடுத்த கோம்போ பார்த்தீங்கன்னா சப்போஸ் நிறைய கஸ்டமர்ஸ் தான் லைக் பண்ணுவாங்க. நம்ம நிறைய ஒரு சில கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட ஏற்கனவே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோம்போ கொடுக்குறோம். பிரஸ்டீஜோட குக்வேர் செட்டு. ஸோ நேற்றுக்கு இதே கோம்போ தான் போட்டிருந்தோம். ஸோ பிரஸ்டீஜோட குக்வேர் செட்டு, கோம்போ 2 வந்து பிரஸ்டீஜோட குக்வேர் செட்டு, கோம்போ 1 பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த 6 மாவு டப்பா. ஸோ கஸ்டமர்ஸ்க்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு எது வேணுமோ, சப்போஸ் மாவு டப்பா இருந்தது ஏற்கனவே நம்மள்ட்ட வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பிரஸ்டீஜோட இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பாட்டம். சாண்ட்விச் பாட்டம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இது ஃபர்ஸ்ட் அடி பிடிக்காமல் இருக்கும்.
ஸோ இதில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் வரும். இது வந்து ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடது, நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடது. சாண்ட்விச் பாட்டம் வரும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உங்களுக்கு. இது வந்து சாஸ்பேன், அது பால் காய்ச்சுற பாத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வரும் நம்மளுக்கு. அடுத்தது வந்து ஃப்ரை பேன். ஸோ இந்த 3 ஐட்டம் நம்மளுக்கு வந்து இதில் வரும். ஸோ இதில் 6, இதில் 3. ஸோ உங்களுக்கு 6 வேணுமா 3 வேணுமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். கோம்போ 1 கோம்போ 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இது எல்லாமே சாண்ட்விச் பாட்டம். சாண்ட்விச் பாட்டம்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம். இந்த கீழே வந்து 2 லேயர் கொடுத்துருப்பாங்க, 3 லேயர் கொடுத்துருப்பாங்க. 2 லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். நடுவில் வர லேயர் மட்டும் அலுமினியம் கொடுத்துருப்பாங்க. அலுமினியம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடி பிடிக்காமல் இருக்கிறது, ப்ளஸ் ஹீட்டை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கறதுக்கோசரம் அலுமினியம் யூஸ் பண்ணுவாங்க. அவுட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிரர் ஃபினிஷில் இருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ மேட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒட்டாது, டக்குன்னு ஒட்டாது. ஸோ அதுதான் அந்த மேட் ஃபினிஷிங்கில் கொடுக்குறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்டு, ப்ரெஸ்டீஜோட 3 பீஸ் செட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் வரும். ஸோ கோம்போ 1 கோம்போ 2 உங்களுக்கு எந்த கோம்போ வேணுமோ அந்த கோம்போவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தாச்சு, என்ன ஆஃபர், தீபாவளியோட அட்டகாசமான ஆஃபர் என்ன அப்படின்றத பார்த்தாச்சு. ஒரு அட்டகாசம் ப்ரைஸ் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். டில்ட்டிங் கிரைண்டர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ தீபாவளியோட ஸ்பெஷல் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா வெறும் 9,950 கொடுக்குறோம். வெறும் 9,950, அதாவது 9,950 ரூபாய்க்கு ஒரு 3 லிட்டர் கிரைண்டரு, ப்ளஸ் ஒரு மசாலா ட்ரம்மு, ஒரு சப்பாத்தி மாவு பிசைறது, ஒரு தேங்காய் திருவுறது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கோம்போவில் ஸோ 6 பீஸ் உள்ள இந்த மாவு டப்பா வேணுமா, இல்லை 3 பீஸ் செட்டு இந்த ப்ரெஸ்டீஜோட குக்வேர் செட் வேணுமா. ஸோ ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 9,950க்கு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங், கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி இந்த 3 லிட்டர்ஸ் வேணும் அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,949 கொடுக்குறோம். வெறும் 11,949 ரூபாய்க்கு இந்த 3 லிட்டர் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி கிரைண்டரு, ப்ளஸ் இதுக்கும் உங்களுக்கு ஒரு மசாலா ட்ரம்மு, அதே மாதிரி உங்களுக்கு சப்பாத்தி மாவு பிசைறது, தேங்காய் திருவுறது ரெண்டுமே வந்துடும். இது போக இந்த 2 கோம்போவில் எந்த கோம்போ வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். இதுக்கும் நம்ம தமிழ்நாடு கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த 3 லிட்டர்ஸ் அப்படின்னா இந்த வாட்டி ரொம்ப ஸ்டாக் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தான் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ 2 மாடலுமே பார்த்தீங்கன்னா வெறும் 50 பீஸ் தான் ஸ்டாக் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா கண்டுபிடி நிகழ்ச்சிக்கான 3ஆம் கேள்வி. லட்சுமி கிரைண்டர் கோம்போ 2வில் கொடுக்கப்படும் பொருளின் பிராண்ட் பெயர் என்ன? பதில சொல்லு, பரிசை வெல்லு. ஸோ இது எப்படி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னா இதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் போயிட்டு கமெண்ட் பாக்ஸில் போய் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் ஏபிஎஸ் பாடி வேணுமா, ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து மாடல் பேர் வந்து ஜம்போ அப்படின்னும், இது வந்து ஜம்போ ப்ளஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாடல் எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மொபைல் ஆப் இருக்கும். நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம PLS ஷாப்பி அப்படின்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அது மூலியமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில பேர் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண தெரியாதுன்ற கஸ்டமர் நம்ம வீடியோலேயே பார்த்தீங்க அப்படின்னா டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்து ஸோ எது வேணும், எந்த மாடல் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே லொக்கேஷன்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம ஏற்கனவே நம்ம இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதெல்லாம் போக நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்களே அந்த கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது. நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சீசன் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வீட்லையும் முறுக்கெல்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இந்த முழுக்கு பொரியல் வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். சப்போஸ் இது வேண்டாம் அப்படின்னா குழிப்பணியாரங்கள், ஸோ இந்த 7 ஃபீட் குழிப்பணியாரங்கள், ஸோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இது வந்து நேரடியாக வந்து நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ் அது ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த ஷிப்பிங் காஸ்ட்டை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இது கஸ்டமர்ஸ் கூட ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இந்த இன்னைக்கு போட்ட இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு தீபாவளி ஆஃபரோட மீண்டும் சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் PLS.